ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு வந்து குளிர்காலத்தில் வந்து ஃபிஷ் வந்து நிறையா அடி வாங்கும், நிறைய வந்து செத்து போகும். அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். நமக்கு வந்து எப்போவுமே டிசம்பர்லேருந்து மார்ச் வரைக்கும் நல்லாவே பனி அடிக்கும், நல்லா குளிராக இருக்கும். அந்த டைமில் வந்து ஃபிஷ் வந்து நிறைய சாகும். அதுக்கு ரீசன் என்ன அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்கிட்ட வந்து நிறைய ஃபிஷ் அடி வாங்கியிருக்கு. அது என்னங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டப்ஸில் தான் நான் என்னோடய பிளாட்டி அண்டு கப்பீஸையும் வச்சுருக்கேன். ஸ்டார்டிங்லேருந்து இது ரெண்டையும் ஒன்றா தான் நான் வச்சுருக்கேன். இது ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்றும் சண்டைலாம் போடாது. ரெண்டுமே இதிலே தான் ப்ரீட் ஆகிட்டுருக்கு. இது நான் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலேயே வச்சுருக்கேன். இப்போ நிறைய ப்ரீடாகி நிறைய இப்போ ஃபிஷ் இதில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 200 கிட்ட இதில் இருக்கும். இப்போ ஃபுல்லுமே பிளான்ட் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்தளவுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ பாருங்கள், நம்மளோட கப்பீஸ் இதில் 2 செத்து இருக்குது. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா அப்படியே ஐஸாகவே இருக்குது. அந்தளவுக்கு தண்ணி வந்து ஜில்லுன்னு இருக்குது. அப்புறம் நம்ம பளிச்சுன்னு நம்ம பிளாட்டி ஃபிஷ். இந்த பிளாட்டி ஃபிஷ் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அது கண்ணுக்கிட்ட வந்து நல்ல ஒரு சர்க்கிள் இருக்கும். இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ செத்து போச்சு, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் சரி, இப்போ வந்து 3 ஃபிஷ் செத்துருக்கு. சரி, இவ்வளோ தான் செத்துருக்கு அப்படின்னு நம்ம நினச்சிக்க வேண்டியதான். ஏன்னா குளிர்காலத்தில் வந்து ஃபிஷ் வந்து நிறைய அடி வாங்கும். அதுக்கு எனக்கு இப்போ 1-2 செத்துருக்குங்கன்னா பரவாயில்ல தான். ஏன் அப்படின்னா, நான் வந்து இந்த வட்டாவை எங்கே வச்சுருக்கேன் அப்படின்னா, வீட்டுக்கு வெளியே வச்சுருக்கேன். ஒரு காலையில் ஒரு 10 மணி 11 மணி வரைக்கும் அந்த டைமில் வந்து வெயில் இதில் விழுந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதனால் தண்ணி வந்து அந்த டைமில் கொஞ்சம் வெதுன்னு இருக்கும். அதனால் ஃபிஷ்ஷுக்கு வந்து அதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. அந்த குளிருக்கும் இந்த வெயிலுக்கும் இது வந்து பேலன்ஸ் ஆகிடுது. இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து ஃபிஷ்ஷை வந்து வீட்டுக்குள்ளே வச்சுருக்கீங்க அப்படின்னா, கண்டிப்பாக தண்ணி வந்து ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். மீன் வந்து கண்டிப்பாக செத்து போகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வேறு வழியே கிடையாது. கண்டிப்பாக ஹீட்டர் வந்து நீங்கள் ஆட் பண்ண தான் செய்யணும். அப்படின்னா தான் ஃபிஷ்ஷை வந்து காப்பாற்ற முடியும். இப்படி செத்து போகிற ஃபிஷ்ஷெல்லாம் நான் என்னோடய செடிகளுக்கு தான் நான் ஊற்றுவேன். இப்போ அதை தான் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்ஆர் அக்வேரியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னொரு இன்ட்ரெஸ்டான வீடியோட நான் உங்களை பார்க்குறேன். ஓகே, பை பாய்.